அண்மை செய்தி. காயல்பட்டினம் என்கிற ஊர் எக்ஸ் தளத்தில் ட்ரெண்ட் ஆகி கொண்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள காயல்பட்டினம் எனும் சிறிய கடற்கரை நகரம் தூத்துக்குடியில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் வழியில் அமைந்துள்ளது. இங்கு ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் 95 சென்டிமீட்டர் மழை பெய்ததுதான் காயல்பட்டினம் பற்றி பேச காரணமாக அமைந்துள்ளது. இந்த மழையானது ஒரு வருடத்திற்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததாக சொல்லப்படுகிறது. தமிழகம் எங்கிலும் கடந்த 30 ஆண்டுகளில் இப்படி ஒரு மழை பெய்ததில்லை எனவும் 1992ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் இதைவிட 1 சென்டிமீட்டர் அதிகமாக, அதாவது 96 சென்டிமீட்டர் மழை பெய்ததே அதிகபட்ச மழை பெய்ததாக இருந்து வந்த நிலையில் இப்போது காயல்பட்டினம் அதனை நெருங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஊர் எங்கிலும் தண்ணீர் தேங்கி வெள்ளக்காடாக காட்சியளித்தாலும் உயிர் சேதம் எதுவும் இல்லை என்பது மனதுக்கு நிம்மதி அளிக்கிறது. எனினும் வெள்ளம் முழுமையாக வடிந்த பின்புதான் உண்மை நிலவரம் தெரிய வரும் என்கின்றனர் ஊர் மக்கள். பொதுவாக இதை போன்று அதிக